வணக்கம் சுவை கிச்சன். இப்போ நாம் சுக்குமல்லி காஃபி பண்ண போகிறோம். இந்த காஃபி சளி, இருமல், தொண்டை கரகரப்பு, வயிறு மந்தம், பித்தத்தினால் ஏற்படுற தலை சுற்றல் அனைத்து பிரச்சனைக்குமே இது ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு சேவ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக அப்டேட்டாக வந்து சேரும். சுக்குமல்லி காஃபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த காஃபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு காஃபி பவுடர் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு சுக்கு எடுத்திருக்கேன். சுக்குல இருக்க மேல்தோல் எல்லாமே நீக்கிடணும். இஞ்சியில் எப்படி மேல்தோல் எல்லாமே நீக்கிட்டு சமையலுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி சுக்குலையும் மேல்தோல் நீக்கிட்டு தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரி மேல்தோல் எல்லாமே நீக்கிட்டு எந்த அளவு காஃபி பவுடர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவு சுக்கு எடுத்திருக்கேன். திப்பிலி 10, மிளகு 20 எடுத்துக்கோங்க. இனிப்புக்காக பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், பனங்கற்கண்டு இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடாயில் சுக்கு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். சுக்கு ஸ்லைட்டாக சூடு ஏறினாவே போதும். இந்தளவு வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம். இதே கடாயில் 150 கிராம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். கொத்தமல்லி கருகாமல் பார்த்துக்கணும். ஸ்லைட்டாக கலர் மாறும்போது இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். பாருங்கள், இந்தளவு வறுத்ததுக்கப்புறம் இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். இதே கடாயில் எடுத்து வச்சுருக்க மிளகு, திப்பிலி, ஏலக்காய் 3ஐயும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடராக்கி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை அம்மியில் நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோடு சேர்ந்து அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு 3/4 பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது. பவுடர் பதத்தில் அரைச்சோம்னா இது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான பொழுது காஃபி பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் பயன்படுத்தி சுக்கு காஃபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 4 கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கும் போது இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சுக்கு காஃபி பவுடர் சேர்த்துருங்க. இந்த மாதிரி பொங்கி வரும்போது ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பவுடரில் இருக்க எசன்ஸ் எல்லாமே இறங்கி நல்ல வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இனிப்புக்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், வடிகட்டி நான் காஃபி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சுவையான சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. சளி, இருமல் பிரச்சனை இருக்கவங்க தினமும் 2 வேளை குடிக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்க டெய்லி 1 வேளை குடித்தாலும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கும். சளி, இருமல் பிரச்சனையும் வராது. குழந்தைங்களுக்கும் இது கொடுத்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சுவை கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.